வெஸ்பா மாடல் அப்படியே காப்பி பண்ணனால என்ன வெஸ்பா வந்து மெட்டல், இது ஃபுல்லா பிளாஸ்டிக். ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் ரைடர் மிஷின். நான் தான் உங்கள் கணேஷ் பேசுகிறேன். நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ப்ரோ வீலிங் ஆரா. ஸோ அந்த பைக்கோட ஓனர்ஷிப் ரிவ்யூ போடுன்னு சொல்லிட்டு கமெண்ட் வேறு பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து அந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பற்றி உங்களுக்கு டீட்டெயிலாக ரிவ்யூ பண்ண போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே பார்த்த முன்னாடி ஒரு சின்ன விஷயம், நம்ம வீடியோ நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குற வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக ரைடர் மிஷின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற ஒரு வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க காய்ஸ், இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ் வந்து ஓனர்ஷிப் ரிவ்யூன்னு ஓனர் எங்கடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓனர் வந்து நம்ம கூட தான் இருக்காரு. ஸோ அவர் வெல்கம் பண்ணிவிட்டு நான் மீதி எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு சொல்கிறேன். வெல்கம் டு அவர் சேனல். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க ப்ரோ. அப்புறம் உங்களை பற்றி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு சொல்லுங்க. அப்புறம் பைக் பற்றி நம்ம போயிடலாம். இது பைக்குன்னு இல்லை, ஸ்கூட்டர், அது வேற கமெண்ட் பண்ணுறாங்க ப்ரோ. என் பேர் கோகுல். நான் பேசிக்லி கோயம்புத்தூர். இப்போ சென்னையில் வந்து இங்கே ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிறனால இப்போ வீட்டில் இருந்தால் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட்டாக சொல்லிட்டீங்க. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நீங்கள் இது ஏன் சூஸ் பண்ணதுக்கான ரீசன்? ஏன்னா இப்போ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நிறைய பிராண்டில் நிறைய மாடல்ஸில் விட்டுருக்காங்க. நீங்கள் இந்த பர்டிகுலர் இந்த பிராண்ட் ஏன் சூஸ் பண்ணீங்க? இந்த வெஹிக்கிள் எனக்கு எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் மேலே ஒரு தனி ஈடுபாடு இருக்குது. இதுக்கு முன்னாடி நான் வந்து எலக்ட்ரிக் சைக்கிள் வச்சுருந்தேன். பட் இப்போ வந்து அது கோயம்புத்தூரில் இருக்குது. இது வாங்குறதுக்கு ஒரு 2 இயர்ஸ் பிஃபோரே நான் அது வாங்கி அதை ரன் பண்ணும்போது எனக்கு வந்து நிறையவே சேவ் ஆச்சு. பட் ஆனால் அந்த சைக்கிளில் வந்து என்னால் மட்டும்தான் ட்ராவல் பண்ண முடியுது. லக்கேஜஸ் கூட யாராச்சும் ஒரு ஆள் ஃப்ரெண்ட்ஸ் ஏதாச்சும் வந்தாலும் போக முடியல. ப்ளஸ் அதில் ஸ்பீட் லிமிடேஷன் இருக்குது. 25 km/h வரைக்கும் தான் போக முடியும். ஸோ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இல்லைனா பைக் அந்த சைடு போய் பார்க்கலான்னு பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சது வந்து ஒரு 2-3 கம்பெனி, ஆம்பேர் ப்ளஸ் பென்லிங், ஒக்கினோவா, இது மாதிரி ஒரு சில பிராண்ட்ஸ், பியூர் இவி இதெல்லாம் இருந்துச்சு. எல்லாத்துலேயும் மேக்ஸிமம் எல்லாமே டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தேன். சாட்டிஸ்ஃபை ஆனது வந்து எந்த மாடலும் கிடையாது, இந்த ஒரு மாடல் மட்டும்தான். ஏன்னா பிகாஸ் நான் வந்து 6 ஃபீட்டுங்கிறனால எனக்கு இருக்கிற எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா நீ வந்து எனக்கு டச் ஆகும். ஓகே, டேர்ன் பண்ணும்போது ஸ்டேரிங் ஹேண்டில் பார் வந்து கரெக்டாக வந்து என்னோட முட்டியில் வந்து இடிக்கும். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் இந்த வெஹிக்கிள் நான் சூஸ் பண்ணேன். ப்ளஸ் என் ஒய்ஃபும் என் ஹைட் இருக்கிறனால சரி ரெண்டுத்துக்கும் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலர் எதுக்காக சூஸ் பண்ணால் ஒய்ஃப்க்கு வந்து பிளாக் கலர் பிடிச்சனால சரின்னு எடுத்து. இதில் மற்றபடி கிரே, ப்ளூ ஆப்ஷன்ஸ்லாம் வருது. அதுக்கப்புறம் ப்ரைஸ் எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க? அது ஒரு சொல்லணும்னா அது ஒரு சின்ன ஒரு கதை. வெஹிக்கிள் டெஸ்ட் ட்ரைவ் வண்டி தான் இது. இது ஷோரூம் வண்டி. எனக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் அவங்ககிட்ட பிளாக் கிடையாது. இந்த வெஹிக்கிள் வந்து எனக்கு டெஸ்ட் ட்ரைவ் வந்துச்சு. இது ஓட்டி பார்த்துட்டு எனக்கு கலர்லாம் ஓகே சாட்டிஸ்ஃபை ஆனோடனே பென்லிங் ஷோரூம் வந்து இங்கே அத்திப்பாளையம் பிரிவில் இருக்குது. ஸோ அவங்கள அப்ரோச் பண்ணப்போ வந்து எனக்கு இந்த மாடல் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துருந்தாங்க டெஸ்ட் ட்ரைவுக்காக. வண்டி டெஸ்ட் ட்ரைவ் வந்துச்சு. ஸோ நானும் ஓட்டி பார்த்தேன், என் ஒய்ஃப் ஓட்டி பார்த்தாங்க. 2 பேத்துக்கும் பிடிச்சிருந்தது. கலர் ஆப்ஷன்ஸ்க்கு போகும்போது வந்து அவங்க கையில் இந்த ரெடி ஸ்டாக்கில் வந்து பிளாக் அண்ட் ப்ளூ தான் இருந்துச்சு. இந்த மேட் பிளாக் கலர் தான் ஒய்ஃப்க்கும் பிடிச்சிருந்தது, எனக்கும் பிடிச்சிருந்தது. ஓகே, இந்த பிளாக் கலரை வந்து புக் பண்ணால் 3 months ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு வந்து சரி இல்லைனா டெஸ்ட் ட்ரைவ் வண்டி எனக்கு மாற்றி கொடுத்துருங்கன்னு சொல்லி கேட்டேன். அவங்க ஃபர்ஸ்ட் வந்து கேட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு 1 day கழிச்சு சொன்னாங்க ஓகே நாங்கள் கொடுக்குறோன்னு. அந்த சமயத்தில் நான் வாங்கும்போது 1 lakh கரெக்டாக வந்துச்சு. ஸோ ஆன் த ஸ்பாட் பேமெண்ட் பண்ணி வாங்கியாச்சு. சரி ப்ரோ, இப்போ இதோட ரேஞ்ச் என்ன அது சொல்லுங்கள். ஏன்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் நீங்கள் எல்லாமே ரேஞ்சு தான் கேட்குறாங்க. அதனால ரேஞ்ச் எவ்வளோ? ரேஞ்ச் வந்து பேட்டரி வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் இருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 to 120 kilometers கிடைக்குது. ஓகே, டாப் ஸ்பீடு எவ்வளோ? இதோட டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 72 km/h வரைக்கும் போகும். பட் சார்ஜ் டிக்ரீஸ் ஆகி 50%, 20% அது மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பீட் அப்படியே ரெடியூஸ் ஆகி லாஸ்ட் ஃபைனலாக வந்து 60 வரைக்கும் வரும். அப்போ பேட்டரியோட பவர் கம்மியாக ஸ்பீடோட டாப் ஸ்பீடோட ரேஞ்சு கம்மியாகுது சொல்கிறீங்க. ஆமாம். சார்ஜிங் டைம் அதை பற்றி சொல்லுங்கள். சார்ஜிங் டைம் வந்து 3.5 hours சொல்லியிருந்தாங்க. பட் நான் போட்ட வரைக்கும் 4 to 4.5 hours ஆகுது. ஓகே, இது வந்து ரிமூவபிள் பேட்டரியா நான் ரிமூவபிள் பேட்டரியா? 2 டைப்லையும் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிக்கலாம் ப்ளஸ் இன்பில்ட்லேயே நம்ம சார்ஜும் பண்ணிக்கலாம். என்ன பேட்டரி கொடுத்துருக்காங்க, என்ன வோல்ட் அதை பற்றி என்ன தெரியும்? பேட்டரி வந்து லித்தியம் அயன் பேட்டரி NMC, தென் 72 volt அண்ட் 40 Ah பேட்டரி. அப்புறம் அப் மோட்டர்
இப்போ அதோட பவர் எவ்வளோ? ஹப் மோட்டர் வந்து 3 கிலோவாட், பேக் சைடு வந்து ட்ரம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, ஃப்ரண்ட்ல வந்து டிஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. பிரேக்கிங்ல எப்படி இருக்கு? ஓகேவா? பிரேக்கிங் வந்து டிஸ்க் வந்து நல்லா பிடிக்குது. அண்ட் இன்னொன்று வந்து இதில் வந்து மைலேஜ் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கு பிரேக் இன்னொரு மெயினான பார்ட்டு. நீங்கள் பிரேக் பேடை நம்பணுங்கிறது கிடையாது, ரீஜென்ரேட்டிவ் பிரேக்கிங்லேயே நீங்கள் ஸ்லோ பண்ணிடலாம். கரெக்டாக பிளான் பண்ணி இது பண்ணிங்கன்னா லைட்டாக பிரேக் பிடிச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த எஃபெக்ட் தெரியும். ரீஜென்ரேட் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆயிரும். உங்களுக்கு சடனாக ஸ்டாப் பண்ணணும்னா நீங்கள் பிரேக் யூஸ் பண்ணிக்கலாம், அது வரைக்கும் உங்களுக்கு பிரேக் ஷூ எதுவும் தெரியாது. ஸோ இந்த மாதிரி டெக்னிக்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமாம். சரி, ஓகே. இப்போ இந்த பேட்டரி வந்து பற்றி எல்லாமே சொல்லிட்டீங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பைக்கோட அட்வான்டேஜ் பற்றி சொல்லுங்கள். ஏன் இந்த பைக் வாங்கணும், என்னென்ன அட்வான்டேஜ் இருக்குது அது சொல்லுங்கள். யா, பைக்குக்கும் போயிருக்கலாம், ஸ்கூட்டருக்கும் போயிருக்கலாம். பட் ஸ்கூட்டர் வந்ததுக்கான மெயின் ரீசன் என்னென்னா லேடிஸ் ஓட்டலாம். இன்னொன்று வந்து லோடு. பைக்குனா நமக்கு டேங்க்கு மேலே மட்டும் தான் வைக்க முடியும். இதுனா வந்து ஃபுட் ரெஸ்ட்டில் வச்சுக்கலாம், பின்னாடி வச்சு நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்கல்ல ப்ரோ. யா, எக்ஸ்பிரஸ் வந்து இது வெஸ்பா மாடல் அப்படியே காப்பி பண்ணனால என்ன, வெஸ்பா வந்து மெட்டல், இது ஃபுல்லாக பிளாஸ்டிக். வேறு அட்வான்டேஜஸ் மொபைல் சார்ஜிங் பாயிண்ட்ஸ் இருக்குது. பெட்ரோல் பைக் யூஸ் பண்ணிட்டு இதுக்கு வந்தீங்களா, இல்லை எலக்ட்ரிக் பைக் யூஸ் பண்ணிட்டு இதுக்கு வந்தீங்களா? முன்னாடி பெட்ரோல் பைக் யூஸ் பண்ணி தான் இருந்தேன், யூனிகான் யூஸ் பண்ண சார். அதோட எக்ஸ்பென்ஸ் எவ்வளோ இருக்குது? ஸோ இப்போ நீங்கள் இந்த எலக்ட்ரிக் மாடல்ஸில் இதோட எக்ஸ்பென்ஸ் எப்படி இருக்குது? எனக்கு அது வந்து டெய்லியும் பெட்ரோல் போடுற மாதிரி இருக்கும். இது வந்து வீக்லி ட்வைஸ் மட்டும் சார்ஜ் பண்ணிக்கிறேன். அதுதான் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுறீங்க? சேவிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சேவிங் பண்ணலாம்? ஒரு மாதத்துக்கு வந்து உங்களுக்கு எப்படினாலும் ஒரு 3000 rupees, மினிமம் 3000 rupees சேவ் பண்ணலாம். ஓகே. இது நம்ம பெட்ரோல் பைக்கை தவிர்த்து எலக்ட்ரிக் பைக் அட்வான்டேஜ்லாம் நிறைய சொன்னீங்க. அது போகிற டிஸ்அட்வான்டேஜ் இந்த பைக்குக்கு இருக்கும்ல? யா. ஸோ பைக்கில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் மறந்து போயிடுது. ஸோ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர், ஸோ இதை பற்றி ஒரு டிஸ்அட்வான்டேஜ் பற்றி சொல்லுங்கள். டிஸ்அட்வான்டேஜஸ்னா லக்கேஜ் ஹூக் கிடையாது இதில். ஃப்ரண்ட்டில் லக்கேஜ் ஹூக் வந்து ரொம்ப சின்னதாக தான், மினிமலாக தான் கொடுக்கறனால நம்ம ஏதாச்சும் துணி பை மாதிரி தான் போட முடியும். கட்டப்பையே அல்லது ஒரு பேகு வைக்கணும்னா வைக்க முடியாது. இது வந்து வெஸ்பா மாடல் எடுத்தனால ஃபுட் ரெஸ்ட்டில் ஃப்ளோர் போர்டில் பார்த்தீங்கன்னா சென்டரில் ஒரு பீம் மாதிரி வந்துருச்சு. ஆமாம், நடுவில். ஆமாம் ஆமாம். அதனால் என்ன ஆயிடுச்சுன்னா நமக்கு வந்து ஒரு சிலிண்டரான ஆப்ஜெக்டோ இல்லை பேக்கோ ஏதாச்சும் வச்சானா டபுள் சைடு தான் வைக்கணும். சென்டரில் வச்சானா ஒன்று இந்த சைடு வரும், இல்லை அந்த சைடு போகும். கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கும். நமக்கு ஓட்டும் போது அதை நம்ம கவனிச்சுட்டே ஓட்டுற மாதிரி இருக்கும். அப்புறம் இதில் சஸ்பென்ஷன் அந்த அளவுக்கு கிடையாது. இது பிளாஸ்டிக் பாடிங்கிறதுனால எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். சவுண்டு ரொம்பவே வரும். வைப்ரேஷன்ல இருக்கா? வைப்ரேஷன் இருக்கு. நார்மலாக இருக்கல, ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்கா? ரொம்ப ஜாஸ்தி இருந்தது, பட் மினிமல் ஆக்கி இருக்கு. பட் 0% ஆகலை, ஒரு 20 to 30% இருக்குது. வைப்ரேஷன் இருக்கு. சரி சரி ப்ரோ. அதுக்கப்புறம் சர்வீஸில் இது எத்தனை சர்வீஸ் விட்டிருக்கீங்க, எத்தனை கிலோமீட்டர் ஓட்டிருக்கீங்க? நான் இப்போ வரைக்கும் 8000, நியர்பை 8000 ஓட்டிட்டேன். 8000 கிலோமீட்டர். எத்தனை நாள் ஆச்சு வண்டி வாங்கி? வண்டி விநாயகர் சதுர்த்தி அப்போ எடுத்தது. அது எந்த இயர்? 2020 ஜூன் மந்த் பில்லிங் பண்ணுது. பட் ஆனால் நான் எடுக்கும்போது ஆகஸ்ட் மாதம் அந்த ரேஞ்சு தான் நான் எடுத்தேன். அப்போ 1 இயரில் 8000 கிலோமீட்டர் ஆகும். ஆமாம். அப்போ நீங்கள் பெட்ரோல் பக்கமே போலியா போல? ஆமாம், போகவே இல்லை. அதுக்கப்புறம் இதுதான் டிஸ்அட்வான்டேஜா இல்லை வேறனா இருக்கா ப்ரோ? இருக்குது. இதில் பின்னாடி உட்கார்றவங்க, பினியன் உட்கார்றாங்களா, அவங்களுக்கு வந்து ஃபுட் வைக்கிறதுக்கு கரெக்டான இது கிடையாது, ப்ரொவிஷன் கிடையாது. அது நான் ஃபிக்ஸ் பண்ணேன். பட் என்ன ஆச்சுன்னா அந்த சைடு இருக்கும், இந்த சைடு அது உடஞ்சிருச்சு. என்ன ஆகும்னா கொஞ்ச நேரம் தான் உட்கார முடியும். உங்களால் ஒரு 10 கிலோமீட்டர் வரைக்கும் தான் டபுள் சைடு போட்டு உட்கார முடியும். அதுக்கு மேலே என்ன ஆகும்னா பெயின் வர ஆரம்பிச்சு. கொஞ்சம் நாளாக தொங்க போட முடியும். தொங்க போடுறதுன்னு இல்லை, ஃப்ரண்ட்டில் நம்ம வச்சாலுமே பார்த்தீங்கன்னா அது வந்து உள்ள இன்னரில் இருக்கிறனால, ஏன்னா இந்த ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பல்ஜான ஸ்பேஸ் வந்து கரெக்டாக காலோட சைடில் படுறதுனால நம்ம வந்து தள்ளி தான் வைக்க முடியும் இருக்கும். அப்போ அங்கே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு பீஸ் மாதிரி கொடுத்துருந்தோன்னா நம்ம கால் வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது ஆக்சுவலாக இதோட கான்செப்ட் நம்ம டியோவில் இருக்கும் தெரியுமா? டியோலையும் இதே மாதிரி தான் செட். ஆனால் டியோவில் வந்து உங்களுக்கு வந்து பாடி கொஞ்சம் சின்னதாக இருக்கும், இது ரொம்ப பெருசாக இருக்கிறனால கரெக்டாக கால் வைக்க முடியாது. அதுக்கப்புறம் இந்த சீட் கம்ஃபர்ட் பற்றி சொல்லுங்கள். சீட் பெருசாக ப்ராடாக அழகாக பெருசாக கொடுத்துருக்காங்களே. பெருசாக தான் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது ஒரு என்ன சொல்லணும்னா உடனில் உட்காந்த மாதிரி தான் இருக்குது. அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுள் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஓட்டும் போது வந்து இப்போ ஏதாச்சும் பிரேக் பிடிச்சிங்கன்னா எல்லாருமே முன்னாடி வந்துருவாங்க, ரொம்ப வலுவலுன்னு இருக்கும், ஏதாவது எண்ணெய் ஊற்றின மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் தான் இது மாதிரி சீட்டு போட்டேன். பட் இது போட்டாலுமே என்ன ஆகுதுன்னா அந்த மெயினாக இருக்கிற சீட்டில் இருக்கிற ஃபோம் வந்து ஹார்டாக தான் இருக்குது. அது என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கீங்களா? இப்போ வந்து நான் மேலே வந்து எக்ஸ்ட்ரா கவர் மட்டும் தான் போட்டிருக்கேன். பண்ணலை. ஆனால் இவங்க வந்து சீட் போடுறவங்க சொன்னாங்க என்னன்னா இது வந்து சீட் வந்து மாற்றணும், சீட் வந்து இந்த ஃபோம் போடக்கூடாது, போட்டானா வந்து ரொம்ப ட்ராவல் பண்ண முடியாது, ஒரு 10லேருந்து 15 கிலோமீட்டர் தான் ஓட்ட முடியும். அது சேஞ்ச் பண்ணிட்டா உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஆகிடும். கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கி இப்போ இந்த 1 இயர் ஆயிடுச்சு, நீங்கள் எதனா மாடிஃபிகேஷன் அடிஷ்னலாக பண்ணியிருக்கீங்களா? ஆஃப்டர் மார்க்கெட் பண்ணியிருக்கேன். என்ன பண்ணியிருக்கீங்க ப்ரோ? என்னன்னா மேஜராக வந்து எனக்கு சவுண்டு ஜாஸ்தி வந்ததுனால வந்து ஷோரூமில் கேட்டேன். ஸோ அவங்க வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து அரெஸ்ட் பண்ணி கொடுத்தாங்க. தென்
இதில் வந்து பேட்டரி எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது என்ன ஏதுன்னு பார்க்க முடியாது, பாயிண்ட்ஸ் மட்டும்தான் பார்க்க முடியும். உங்களுக்கு தெரியாது. இப்போ நம்ம ஃபோன் பேட்டரியாக பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜில் தெரியும். 76 அந்த மாதிரி பர்சன்டேஜ் மீட்டர் கொடுத்துருக்கேன் உள்ள, நானே தான் ஃபிக்ஸ் பண்ணேன். அது சிம்பிள் தான், நமக்கு மார்க்கெட்லேயே அவைலபிளாக இருக்குது. 400 rupees தான் வருது. காட்டலாம் ஆடியன்ஸ். ஓகே. தென் அடிஷ்னலாக வந்து எக்ஸ்ட்ரா இந்த ஃபுட் ரெஸ்ட் வச்சோம். இதுதான் நீங்கள் பண்ணிருக்க சேஞ்சஸ். ஓகே. வேறு என்ன நீங்கள் சொல்லணுமா? இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்குற இப்போ நிறைய பேர் வந்து இதை பற்றி போடுங்க, பெல்லிங் ஆரா, ஸோ அதை பற்றியோட ஓனர்ஷிப் ரிவ்யூ போடுங்க, இதை பார்த்து நிறைய பேர் இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்குவாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இந்த ஸ்கூட்டர் வாங்கலாம், பட் மேட் ஃபினிஷ் வாங்குறது பெட்டர் கிடையாது. ஏன்னா நான் கம்பெனிலேயே பேசிட்டேன், மேனுஃபேக்சரிங் பிளான்ட்லேயே அவங்களே சொல்லிட்டாங்க என்னென்னா மேட் ஃபினிஷில் வந்து பிளாஸ்டிக் சவுண்டு கண்டிப்பாக வரும். பிளாஸ்டிக் ஒன்றுக்கு ஒன்று வந்து லைட்டாக ரப் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ரன் பண்ணும்போது கிரிச்சுக்குன்னு சவுண்ட் வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் கிளாசி ஃபினிஷ் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த சவுண்டே வராது. ஏன்னா இது நம்ம பெட்ரோல் வண்டியாக இருந்துச்சுன்னா பெட்ரோல் இன்ஜினோட சவுண்ட் கேட்கறதுனால அது தெரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாத இடத்துல நீங்கள் ஓட்டிட்டு போகும்போது அந்த ஒரு சவுண்டு கேட்டுச்சுன்னு வைங்க, இரிட்டேட் ஆகிட்டே இருக்கும். என்னடா இவ்வளோ காசு போட்டுமே நமக்கு அந்த சவுண்ட் வந்துட்டே இருக்கு. அது ஒரு 1 lakh செலவு பண்ணி ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கி சவுண்ட் வந்துட்டு இருக்குன்னா நமக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது நீங்கள் இப்போ உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள் யாராவது வச்சிருக்காங்களா கிளாசிக் வச்சு? அது என்ன சவுண்ட் வருது? கிளாசி வந்து நான் டெஸ்ட் ட்ரைவ் பண்ணது ப்ளஸ் சர்வீஸ்க்கு அந்த வண்டியும் போட்டு பார்த்தேன். கிளாசியில் எந்த சவுண்ட் வரதில்லை. இன்னொன்று வந்து இது வாங்கலாம், பட் ஹார்ட் யூஸ் பண்ண முடியாது. லேடிஸ் வேணால் ஓட்டிக்கலாம். ஹார்டாக யூஸ் பண்ணால் வந்து எல்லா பிளாஸ்டிக்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ பண்ணுற நட்டு வந்து அதுலேயே மோல்ட் பண்ணியிருப்பாங்க. அது சீக்கிரமாக வந்து உடஞ்சிருது அல்லது ஓப்பன் ஆகிடுது. அதை நீங்கள் மாற்ற முடியாது, மொத்த செட்டுமே தான் மாற்றணும் பிளாஸ்டிக். ஆனால் அவங்க கேட்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா ஃபைபர்னு சொல்லி தான் விற்கிறாங்க. ஆனால் இது ஃபைபர் கிடையாது, இது வந்து பிரிட்டில்னஸ் ஜாஸ்தி. பிரிட்டில்னஸ்னா கண்ணாடி மாதிரி பொருள், பட்டுச்சுனா உடஞ்சி தான் போகும். ஆனால் டியோ நம்ம ஆக்டிவா வண்டியில அப்படி கிடையாது. நீங்கள் சுத்தியில் வச்சு உடச்சிங்கன்னா உடையும், கிராக் விடும், ஆனால் அப்படியே தான் நிற்கும். அது வந்து அந்த வைப்ரேஷன் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடாது, இது ஓவராக ஸ்ப்ரெட் பண்ணி விடும். சரி, இப்போ நெக்ஸ்ட் வந்து இப்போ மிரர்லாம் நல்லா பெருசாக ரவுண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வைப்ரேஷன் எப்படி இருக்குது, விசிபிலிட்டி எப்படி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள். வைப்ரேஷன் விசிபிலிட்டிஸ் கிடையாது, ஏன்னா அது ஹேண்டில் பார் ஃப்ரேம்லேயே நட்டில் இது பண்ணியிருக்கிறதுனால அந்த வைப்ரேஷன் எதுவும் கிடையாது. ஆனால் ரவுண்டாக இருக்கிறனால வந்து கிளியரன்ஸு ப்ளஸ் பேக் விசிபிலிட்டி வந்து கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி வண்டி ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற மட்கார்ட்லேருந்து சவுண்ட் வரும். அந்த வைப்ரேஷன் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அசம்பிள் பண்ணியிருக்காங்கன்னா ஒரு 3 போல்ட் கீழே கொடுத்துருக்காங்க. அந்த போல்ட்டில் வந்து ஃபோர்க்கில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த சமயத்தில் என்ன ஆகுதுன்னா முன்னாடி வந்து ஃப்ரீ பார்த்தா இருக்கிறனால பிளாஸ்டிக்குங்கிறனால ஓவராக வைப்ரேட் ஆகும்போது இங்கே கிராக் விட்டுருது அந்த ஃபெண்டரு. ப்ளஸ் அவங்க போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த குரோமியம் வந்து குரோம் போட்ட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கார்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த கார்டே வந்து ப்ராப்ளம் பண்ணுது. அதனால தான் முன்னாடி இருக்கிறதெல்லாம் கழட்டிட்டேன். அது என்ன பண்ணுதுன்னா உங்களுக்கு ஓவராக சவுண்டு ஜாஸ்தி வர ஆரம்பிச்சிருது. அதில் ஃப்ரண்ட்டில் வந்து எல்இடி போட்டு கொடுத்தாங்க. பட் எல்இடி வந்து ஒரு 1 year தான் தாங்குது. அதுக்கு மேலே வந்து ஃப்ளிக்சர் ஆக ஆரம்பிச்சிருது. அதில் மொத்தம் 5 பல்பு இருக்குது, சீரீஸாக கொடுத்துருக்காங்க. ஒரு பல்பு போனோடனே அப்படியே எல்லாமே இதாகிடுது. அதனால் இப்போ ஆமாம் ஹாலஜன் போட்டேன். ஏன்னா எல்இடிக்கு போனால் அவங்ககிட்ட அதே சேம் எல்இடி தான் இருக்குது. அதுவே 450-500 பக்கத்தில் சொல்கிறாங்க. ஆனால் அது நான் போடுறதுக்கு ஒரு கம்பெனி வாரண்டி ஐட்டமாக போகலாம், பட் ஆனால் காஸ்ட்லியாக வருது. அதனால் சரி வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த வெஹிக்கிள் வச்சுருக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணேன். என்னென்னா எனக்கு இது வந்து ஹப் மோட்டருங்கிறனால ப்ளஸ் டியூப்லெஸ் டயரும் கொடுத்துருந்தாங்க. ஒரு சமயத்தில் வந்து இப்போ சின்ன பசங்க கிட்ட கொடுக்க முடியாமல் இருக்காது. ஏன்னா எல்லாருமே ஓட்டுவாங்க, நம்ம பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்க மாட்டாங்க ஒன்று. இன்னொன்று வந்து எல்லாருமே பைக் ஃபீலிங்கில் ஸ்கூட்டர் ஃபீலிங்கில் அந்த இதில் ஓட்டுவாங்க. அந்த ஹை ஸ்பீட் அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த குழியும் மேட்டில் ஏற்றி இறக்கும் போது வந்து கொஞ்சம் சரியாக இறக்காமல் விட்டா அல்லது ஸ்பீடாக ஏதாச்சும் ஒரு குழியில் விட்டானா என்ன ஆகிடுதுன்னா இது வந்து பேக்கில் வந்து ட்ரம் மாதிரி ரிம் கொடுத்துருக்காங்க. பேக் வீல் வந்து ரிம். எனக்கு என்ன ஆச்சுன்னா ரிம்மில் வந்து லைட்டாக பெண்டு விழுந்துருச்சு. ஒரு குழி இருந்தது, அதில் தான் விட்டேன், பெண்ட் ஆகிடுச்சு. சரி பெண்ட் ஆன உடனே இது டியூப்லெஸ்ங்கிறனால ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. ரிலீஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சர் இதில் போட முடியாது. ஏன்னா ரிம்மை வந்து ரெடி பண்ணணும். ரிம்மை ரெடி பண்ணணும்னு சொல்லி கொண்டு போனதுக்கு ஷோரூமில் அவங்க பண்ண முடியாது, மொத்தமாக ஹப்போட தான் மாற்றணும்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து ஒரு 9000 rupees பக்கத்தில் ஆகிறனால அவங்க இது சஜஸ்ட் பண்ணாங்க. நம்ம அந்த அளவுக்கு பண்ண முடியாதுங்கிறக்காக நான் என்ன பண்ணேன்னா நார்மலாக ரிம் வந்து ரெடி பண்ணுறவங்ககிட்டே போனேன். ஜஸ்ட்டு ஒடுக்கு எடுத்து விட்டாங்க. பட் ஆனால் டயர் சீட் ஆகலை. சீட் ஆகாதனால உள்ள டியூப் தான் இப்போ போட்டிருக்கேன். ஆனால் அது மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா இப்போ வந்து ஏதாச்சும் பஞ்சர் ஆச்சுன்னா டயர் வந்து தனியாக தான் கழட்டணும். அதுக்கு வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் அதுக்கு தனியாக ஸ்பேனர் செட் எல்லாமே வச்சிருக்கேன். ஆனால் ஆமாம், ஏன்னா எல்லாத்துக்குமே இப்போ அது மாதிரி ப்ராப்ளம் ஆகும்போது அங்கேருந்து நீங்கள் ஷோரூம்க்கு எடுத்துகிட்டு வர முடியாது. அதனால நான் பேக் சைடில் வந்து லாக் நட் போட்டு இது பண்ணியிருக்கேன். வேணா ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மாட்டிக்கலாம். ஷோரூம்லேருந்து கொடுக்கும்போது வந்து பின்னாடி வந்து லாக் நட் கொடுக்க மாட்டாங்க, டபுள் நட் போட்டு லாக் பண்ணியிருப்பாங்க. அது வந்து ஓட வந்து லூசன் ஆயிடுச்சு. அதனால் இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா லாக் நட் போட்டிருக்கேன்.
லாக் நட்னா அந்த நட்டு மாதிரி இருக்கும், பேக் சைடில் வந்து கிளிப் இருக்கும், ஸோ ரிட்டர்ன் ஆகாது. டோருக்கு பாருங்க guys, இதில் ஆக்சுவலாக நார்மல் நம்ம போல்டு மாரி தான் இருக்குது, அதுக்கு மேலே ஆனால் நட்டு ஒரு கிளிப் மாரி தான் இருக்குது, அதுக்கு மேலே ஒரு லாக் கொடுத்துருக்காங்க. இது வந்து போட்டால் இன்னும் நம்ம சேஃப்டி வைஸ் வந்து இன்னும் வீல் வந்து லூஸ் ஆகாது. லூஸ் ஆகாமல் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரைடிங் பண்ணும்போது நீட்டாக இருக்கும். வீல் லூஸ் ஆகும்போது என்ன ஆகுதுன்னா நீங்கள் பிரேக் பிடிக்கும் போது வந்து பிரேக் பிடிச்சிருவீங்க, பட் ஆனால் வீல் வந்து உங்களை வந்து ஆசிலேட் பண்ணும். பிரேக் பிடிச்சாலும் சரி இது பண்ணாலுமே அது அந்த வீல் தனியாக நவுறது உங்களுக்கு நல்லா தெரியும். எனக்கு அந்த இஷ்யூ இருந்தது ரொம்ப நாளாக, அது எப்படி ஏன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் கண்டுபிடிச்சு நட்டை மாற்றினேன். அவங்க கிட்ட கேட்டால் 150 சொன்னாங்க, நான் இது 25 ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். இது இப்போ அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடுச்சு. அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சு. இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி நான் அதை ரெக்டிஃபை பண்ணிட்டேன். ஓகே. ப்ளஸ் ஃப்ரண்ட்டில் இருக்கிற தூம் பார்த்தீங்கன்னா வைப்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம வண்டி ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா கடற்கடன்னு சவுண்ட் வந்துச்சு. அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு வந்து இந்த அளவுக்கு தான் அரெஸ்ட் பண்ண முடியும், அப்படி ஏதாச்சும் அரெஸ்ட் பண்ணணும்னா இந்த இங்கே போட்டிருக்கும் பார்த்தீங்களா வாஷர் மாதிரி, அது பேக் சைடு வீலில் வரும், அது வச்சு டைட் பண்ணி கொடுத்தாங்க, அது அப்படியே அரெஸ்ட் ஆச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நானும் ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா ஒரு 180 இருப்போம், ப்ளஸ் லைட்டாக ஏதாச்சும் பேக் ஏதாச்சும் வாங்கினா ஒரு 200-220 வரைக்கும் நான் இந்த வெயிட் லோடிங் கெப்பாசிட்டி வந்து நான் டெஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த சமயத்தில் என்ன ஆச்சுன்னா சஸ்பென்ஷன் வந்து கீழே முட்ட ஆரம்பிச்சிருது. இந்த முன்னாடி இருக்கிற டியூப் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற இந்த இடத்துல வந்து இடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ கேட்டதுக்கு சஸ்பென்ஷன் இந்த அளவுக்கு தான் இருக்கும் சொல்லி அவங்க மேக்ஸ் லோடு வந்து 100 kg அது மாதிரி அவங்க சொல்லனால அவங்க சொன்னது 210 வரைக்கும் சொன்னாங்க. ஆனால் 180க்கே அது முட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதனால் என்ன பண்ணோன்னா பின்னாடி வந்து பேஷன் ப்ரோவோட சஸ்பென்ஷன் தான் போட்டிருக்கேன். அதனால் என்ன ஆச்சுன்னா வண்டி நல்லா ஹைட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அதனால் ஸ்டாண்டு பத்தல, சென்டர் ஸ்டாண்டு, அதனால் சென்டர் ஸ்டாண்டை கட் பண்ணி நடுவில் எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சிருக்கோம் 2 சைடுமே. அப்புறம் இது ஃபர்ஸ்ட் வந்தனால வந்து வண்டியில் வந்து பின்னாடி வந்து 2.5 இன்ச் டயர் தான், அந்த அளவுக்கு கிரிப் கிடையாது. 3 இன்ச் போட்டால் தான் உங்களுக்கு கிரிப் இருக்கும். இது நான் பிரேக் பிடிச்சேன்னா லைட்டாக ஸ்கிட் ஆகும், கிரிப்னஸ் கம்மி தான். அதே மாதிரி இப்போ வெஹிக்கிளில் கீ போடணும்னா வந்து போட முடியாது, அது லாக் செட் ப்ராப்ளமு. அது வாரண்டியில் மாற்றி கொடுக்குறேன்னு சொல்லி இப்போ ஒரு 4 months ஆகுது, இனி மாற்றி கொடுக்கல. புதுசாக வர வண்டியில் அந்த கம்ப்ளைண்ட் இல்லைங்கிறாங்க. பட் எனக்கு வந்து இப்போ ஒரு 6 months கழிச்சு இந்த ப்ராப்ளம் வந்துச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ நீங்கள் இதில் வந்து ரிமோட் இருக்கலாம், அது ரிமோட்டில் தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் ரிமோட்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆச்சுன்னா என்ன பண்ணணும்னு தெரியாது. லாக் செட் ப்ராப்ளம் என்னன்னா, இப்போ நான் நார்மலாக கீ போட்டு ஆன் பண்ணேன்னா ஃபுல்லாக காமிக்கும் பெர்சன்டேஜ். இப்போ இங்கேருந்து ஒரு 1 கிலோமீட்டர் போனேன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டாக குறைய ஆரம்பிச்சிடும். அப்படியே வண்டி சடனாக ஆஃப் ஆகிடும். நம்ம என்ன நினைப்போம்னா பேட்டரி லோன்னு சொல்லிட்டு பேட்டரி ப்ராப்ளம் பார்ப்போம். ஆனால் பேட்டரி ப்ராப்ளம் கிடையாது, லாக் செட் தான் ப்ராப்ளம். அதனால் இப்போ ரிமோட் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ரிமோட் யூஸ் பண்ணுறதுனால இப்போ நார்மலாக இருக்குது. என்னன்னா ரிமோட் யூஸ் பண்ணும்போது என்ன ப்ராப்ளம்னா, இப்போ நம்ம வண்டி நிறுத்துறோம், சைட் லாக் மட்டும் தான் போடுவோம், அங்கே ஆஃப் பண்ணியிருக்க மாட்டோம். ரிமோட் அமுத்துறதுக்கு மறந்துட்டோன்னா அந்த லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். திடீர்னு ஏதாச்சும் முறுக்குனா வண்டி மூவ் ஆகிரும். இது ஒரு டிஸ்அட்வான்டேஜ் ரிமோட்டில் இருக்குது. ஆமாம், ரிமோட்டில் இருக்குது. அதே மாதிரி டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா நல்லா எவ்வளோ சன்னு மதிய நேரத்துலையும் கூட பார்த்தா நல்லா கிளியராக தான் தெரியுது. அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை. இது வந்து பிளாஸ்டிக் பார்ட்ஸுங்கிறதுனால பெயிண்டிங் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற இடத்துல எல்லாமே ஒயிட்டாக மாறிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே லைட்டாக டச்சப் பண்ணியிருக்கீங்க. டச்சப் இல்லை, ஃபுல்லாக ஒயிட்டாக மாறிடுச்சு. ஓகே. அந்த கலர் ஃபுல்லாக அப்படியே ஒன்று அப்படியே தேய அந்த கலர் வெளியே வரும். உள்ள இருக்க அந்த ஒரிஜினல் பிளாஸ்டிக் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சரி ப்ரோ, இப்போ உங்கள் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் பற்றி அட்வான்டேஜ், டிஸ்அட்வான்டேஜ், அதுக்கப்புறம் அந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து அது எப்படி சால்வ் பண்ணுறது, அதுக்கான சொல்யூஷனும் நீங்கள் வந்து கொடுத்துருந்தீங்க. ஸோ நிறைய ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலுக்கு வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் சொல்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் கம்மிங். ஸோ தேங்க்யூ ப்ரோ. ஸோ ஓகே காய்ஸ், இந்த பைக்கோட நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க ஓனர்ஷிப் போடுங்கன்னு சொல்லிட்டு. ஓனர்ஷிப்பும் நம்ம சேனலில் போட்டாச்சு. ஸோ எலக்ட்ரிக் பைக் கோசமே நம்ம சேனல் வந்து ஒரு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டை வச்சிருக்கோம். அதில் வந்து 1 by 1 நம்ம வந்து எல்லா எலக்ட்ரிக் பைக்ஸ், 2 wheelers, அப்புறம் ஹைப்ரிட் வெஹிக்கிள், அதை பற்றி எல்லாமே நம்ம சேனல் வந்து போட்டுருக்கோம். ஸோ இதான் காய்ச்சி இன்னைக்கான வீடியோஸ். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ரைடர் மிஷின் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அது மறக்காம ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஒன்னே நோட்டிஃபிகேஷன் வரும். See you guys in next video. Bye guys.